சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படுதுன்னு பார்க்கலாமா? ஒரு 2 பச்சை மிளகாவை நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ரொம்ப மைன்யூட்டாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய பூண்டு, அதை நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கார்னிஷிங்க்கு மல்லி இலை, கேரட்டு ஒரு 2 கேரட்டு, அப்புறம் ஒரு 100 கிராம் கேபேஜி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஒரு 150 கிராம் சிக்கனை நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரைட் ரைஸ்க்கு போடுறதுக்கு. ஸோ இதை இப்போ சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னா, 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா பொடி போட்டு இதை மேரினேட் பண்ணிடலாம். ஸோ மேரினேட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். அப்புறம் தேவைக்கேற்ற சால்ட்டும் போட்டு இதை நம்ம மேரினேட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ மேரினேட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் குக் பண்ணுறதுக்காக தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சோன்னே நம்ம இதில் 1 உலக்கு அரிசி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அரிசி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஆயிலு, அப்புறம் பட்டை, கிராம்பு அது மட்டும் 2 போட்டுட்டு நம்ம அதில் ரைஸை போட்டு ஒரு 75% குக் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. நான் இப்போ இந்த உலக்குக்கு 1 உலக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கனை நான் மேரினேட் பண்ணி வச்சாச்சு. சிக்கனை மேரினேட் பண்ணிவிட்டு நான் இங்கே அடுப்பில் ரைஸும் போட்டாச்சு. ரைஸ் போட்டுட்டு அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுடலாம். ரைஸ்க்கு தேவையான சால்ட்டு நம்ம ஆட் பண்ணி பாருங்கள், நான் சொன்ன மாதிரி 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய் 2 கிராம்பு போட்டிருக்கேன். நல்லா இது கொதிக்கட்டும். ரைஸ் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ரைஸ் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனால் போதும். நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். நான் இப்போ ரைஸை ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். பாருங்கள், இனி நம்ம இதுக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான சாஸ் ரெடி பண்ணிடலாம். இது ஒரு இண்டோ சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் தான். இந்தியன் குசின் மாடல்லையும் இருக்கும், சைனீஸ் குசின் மாடல்லையும் இருக்கும். ஸோ இப்போ நான் இதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். நான் இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு இதில் நான் சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு சிக்கனை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், சிக்கனை போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். நான் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையானது ஒரு 3 ஸ்பூன் நான் டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன், ரெட் சில்லி சாஸ். அப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்திருக்கேன். இது 3 சாஸ் தான் நமக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் 2 முட்டை. இந்த 2 முட்டையும் நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுக்கணும். லாஸ்ட்டில் நம்ம வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணி நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 2 or 3 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். அப்புறம் ரொம்ப ஹார்ட் ஆகிடும் சிக்கனு. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். இந்த சைடில் முட்டையை ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம். இதில் நான் உப்பு, பெப்பர் போட்டு முட்டையை நல்லா கிண்டிக்கிறேன். இப்போ நம்ம இதில் ஜிஞ்சரும் அந்த கார்லிக்கையும் போட்டுடலாம். நல்லா டோஸ்ட் பண்ணிடலாம். இந்த சிக்கன் கொஞ்சம் ஆயிலில் தான் நான் போடுறேன். போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க க்ரீன் சில்லியும் போட்டுடலாம். முட்டையும் நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகிடுச்சு. இதை நம்ம கடைசியாக தான் நம்ம அதில் ஆட் பண்ணுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த ஜிஞ்சர் கார்லிக் நல்லா டோஸ்ட் ஆகணும். இது நல்லா டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த கேரட் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கேரட்டையும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கேபேஜையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லா சாஸும் ஆட் பண்ணிடலாம். நான் இப்போ கேபேஜ் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுருங்க. இது ரொம்ப ஓவர் குக் ஆகிடக்கூடாது. லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம இதில் சிக்கனையும் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு எல்லா சாஸும் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இப்போது ரெட் சில்லி சாஸ் 3 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அப்புறம் சோயா சாஸ். இது இந்த சோயா சாஸ் மட்டும் தாங்க கடையில் வாங்கினது. வேறு எல்லாமே நான் வீட்டில் ஹோம்மேடாக பண்ணட்டேன். அதனால் எதுவுமே சைடு எஃபெக்ட் வராது. பிள்ளைங்களுக்கு ஹெல்தி தான். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம எக்கு இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பாஸ்மதி ரைஸ் குக்காகி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த கிண்டி வச்சுருக்க இதை இதில் ஆட் பண்ணி நல்லா டோஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லா மிக்சரையும் ஒன்றா போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இப்போ இதில் கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் கீ ஊற்றிட்டு நம்ம இதை கார்னிஷ் பண்ணிடலாம். இப்போ இதில் கீ ஊற்றிடுவேன். பாருங்கள் எவ்வளோ எம்மியாக இருக்குது ஃப்ரைட் ரைஸ். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சோண்டு பெப்பர் மட்டும் போட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இப்போ மல்லி இலையும் போட்டாச்சு, கீ போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி.